Hey guys, welcome back to the PSFARMERS YouTube channel. நான் உங்கள் PS பெரியார். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது தமிழ்லைனை பார்த்துட்டு வந்து அதாவது ஆடுகளுக்கோ மாடுகளுக்கோ எதுக்காக இருந்தாலும் பால் உற்பத்தி திறன் வந்துட்டு எப்படி நம்ம அதிகப்படுத்துது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். எனக்கு அடிக்கடி வந்திருக்கிற இந்த கொஷின் தான். ஏன் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம மேக்ஸிமம் ஆஃப் த பீப்புள் வந்துட்டு வளர்க்குற ஆடு வந்துட்டு பார்த்திங்கன்னா வெள்ளாடாக தான் இருக்கும். ஓகேங்களா, அதில் வெள்ளாடுகளுக்கு வந்துட்டு அதிகமான பால் உற்பத்தி பற்றாக்குறை வந்துட்டு அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்துட்டு எப்படி இதுக்கு நம்ம என்ன பண்ணி இதை வந்துட்டு நம்ம டேக்கிள் பண்ணி வரலாம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த வீடியோ கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு புரியும். ஓகேங்களா, அதாவது எந்த காரணங்களால் ஆடு உற்பத்திக்கான பால் உற்பத்தி திறன் வந்து குறையுது, அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா எந்த வழிமுறைகளை பயன்படுத்தி பால் உற்பத்தி திறனை இன்க்ரீஸ் பண்ணுறது, இதை வந்துட்டு பார்ப்போம். ஸோ இந்த ரெண்டு பார்ட்டாக வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு பார்ப்போம். ஓகேங்களா, ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு புது வியூவர்ஸ் வந்து மறக்காம நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அந்த பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆனில் போட்டுங்களா, அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அப் டு டேட் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். ஓகேங்களா, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக ஆடு வளர்க்குற கோர்ஸ் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த கோர்ஸில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 13 மாடியூலில் 45க்கும் மேற்பட்ட வீடியோ ரெக்கார்டு மூலிமா கோர்ஸ் வந்துட்டு உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த கோர்ஸ் வந்துட்டு எல்லாருமே வாங்கி யூட்டிலைஸ் பண்ணுங்கள். இந்த கோர்ஸில் கரெக்டாக A to Z எப்படி ஒரு ஆடு வளர்த்து அதில் எப்படி லாபம் காண்றது முதற்கொண்டு கிளியர் கட்டாக வந்துட்டு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கோர்ஸ் பை பண்ணுறதுக்கான லிங்க் இருக்குது, போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். ஓகேலா, கம் டு த வீடியோ. இந்த வீடியோவில் இந்த ஆடுகளுக்கான பால் உற்பத்தி திறன் குறையிறதுக்கான காரணங்கள் என்னவாக இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஆடு வந்துட்டு பார்த்திங்கன்னா தலையீத்து ஆடாக இருக்கும். இது வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு மேஜர் ரீசனு. எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, வெள்ளாடு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஈத்தில் குட்டி போடுது அப்படின்னா கண்டிப்பாக கம்பல்சரி பால் உற்பத்தி திறன் கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா, ஸோ இது வந்துட்டு டிஃபால்ட்டாகவே அதுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம். ஸோ இதுக்கு வந்துட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஆடுகளுக்கு நீங்கள் அடிஷ்னலாக வந்துட்டு பசும்பால் வந்துட்டு புட்டி போட்டு நீங்கள் வந்துட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது ரீசன் என்னவாக இருக்கும் அப்படின்னா, ஆடுகளுக்கு கண்டிப்பாக நோய்வாய்ப்படுதல் ஒரு ரீசனாக இருக்கும். இது வந்துட்டு சனைக்கு முன்னாடியாக இருக்கலாம், இல்லை சனைக்கு அப்புறமா கூட இருக்கலாம். இது ரெண்டு டைமில் எந்த நோய்வாய்ப்பட்டாலும் கம்பல்சரி டிஃபால்ட்டாக வந்துட்டு பால் உற்பத்தி திறன் கம்பல்சரி குறையும். ஓகேங்களா, அதாவது ஆடுகள் சனியாக இருக்கும்போது ஏதாவது ஒரு ரீசனில் நோய்வாய்ப்பட்டு இருந்தாலும் பால் உற்பத்தி திறன் கம்பல்சரி குறையும். அதேமாதிரி ஆடு குட்டி போடுறதுக்கு அப்புறம் அது வந்துட்டு நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் ஆடுகளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பால் உற்பத்தி திறன் வந்துட்டு குறையும். இது ஒரு ரீசன். அடுத்தது தேர்டு ரீசன் என்னவா இருக்கும் அப்படின்னா, சத்து குறைபாடு. ஓகேங்களா, பொதுவாகவே ஆடுகளுக்கு வந்துட்டு கரெக்டாக கிடைக்கக்கூடிய விட்டமின்ஸ் வந்துட்டு கரெக்டாக கிடைச்சிச்சு அப்படின்னா ஆடுகளுக்கு பால் உற்பத்தி திறன் வந்துட்டு கரெக்டாக அதனுடைய கெப்பாசிட்டி வந்துட்டு அது முறியடிச்சிரும். ஓகேங்களா, ஆனால் நிறைய பேருக்கு நிறைய ஆடுகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ராப்ளமே ஆடுகளுக்கு பால் உற்பத்தி திறனோட அதோட கெப்பாசிட்டி இருக்குது பற்றி, அந்த கெப்பாசிட்டி அச்சீவ் பண்ணுறதே ஒரு வந்துட்டு பெரிய ஒரு முரண்பாடான விஷயமா இருக்கும். ஓகேங்களா, அதாவது இப்போது ஒரு 200 ml ஆடுகளுக்கு வந்துட்டு அதோடைய கெப்பாசிட்டி அப்படின்னா, ஆனால் வந்துட்டு ஆடுகளுக்கு 100 ml தான் அதோட அச்சீவ் பண்ண முடியும். அந்த கெப்பாசிட்டி லெவலில் வந்துட்டு நம்ம அதிகப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு அந்த சத்து குறைபாடை வந்துட்டு நம்ம முறியடிக்கணும். அந்த சத்து குறைபாட்டை தாண்டி வந்தால் மட்டும், சத்து குறைபாடு இல்லாமல் ஒரு ஆடை வளர்த்தா மட்டும்தான் அந்த 200 ml கெப்பாசிட்டி வந்து நம்ம அதிகப்படுத்த முடியும். ஓகேங்களா, இது ஒரு அந்த 200 ml கெப்பாசிட்டி வந்து நம்ம வந்துட்டு அச்சீவ் பண்ண முடியும். ஓகேங்களா, ஸோ இது ஒரு விஷயம். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, நாலாவது காரணம் என்ன மாறணும்னா தீவன பற்றாக்குறை. அதாவது ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய தீவன பற்றாக்குறையால் வந்துட்டு ஆடுகள் வந்துட்டு அதோட பால் உற்பத்தி வந்துட்டு ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆடுகளுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு தீவனங்களை கொடுக்குறோமோ அந்த அளவு, அதாவது பசுந்தீவனங்களை நீங்கள் அதிகமாக கொடுத்துட்டு வரீங்களோ அப்போ தான் வந்துட்டு அந்த ஆடோட கெப்பாசிட்டி லெவல், அந்த மேக்ஸிமம் கெப்பாசிட்டி லெவலை வந்துட்டு நம்ம அச்சீவ் பண்ண முடியும். அதாவது ஆடுகளுக்கு டிஃபால்ட்டாக உற்பத்தி பண்ணக்கூடிய மேக்ஸிமம் பால் உற்பத்தி திறனை ஆடுகள் டிஃபால்ட்டாக உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த மேக்ஸிமம் கெப்பாசிட்டி லெவலை நம்ம அச்சீவ் பண்ணுறதுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய சத்து வகைகளாக இருக்கும், இல்லை தீவன வகைகளாக இருக்கும், இது எல்லாத்திலையுமே தான் இருக்குது. ஓகேங்களா, ஒவ்வொரு டைமும் நான் இது வந்துட்டு சொல்கிறது அதுதான். ஆடுகளுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஃபுட் டயட் ரோட்டீன், அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு பசுந்தீவனை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் ஆடுகளோட அந்த பால் உற்பத்தி திறனை வந்துட்டு அதிகப்படுத்தும். ஓகே, இந்த தீவன பற்றாக்குறைகளால் வந்துட்டு ஆடுகள் வந்துட்டு பால் உற்பத்தி திறன் வந்துட்டு குறையுது. இதெல்லாம் வந்துட்டு ரீசனாக இருக்குது. ஸோ அடுத்து நம்ம ரெண்டாவது பாட்டுக்குள்ளே போவோம். ஆடுகளுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன வழி ப்ரோ, முதல்ல அதை சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதுக்கான வழிமுறைகளை நான் இப்போ வந்துட்டு நான் சொல்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் அப்படின்னா, ஆடுகளுக்கு பயிறு வகை தீவனங்களை நீங்கள் அதிகமாக கொடுக்கணும். அதாவது பயிறு வகை தீவனங்களை ஊற வச்சு அரைச்சி நீங்கள் வந்துட்டு கொடுக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த காராமணி கொட்டெலாம் நிறைய பேருக்கு தெரியும். காராமணி, தட்டை பயிறு, பாசி பயிறு, இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியும். இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அது ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க.
அரைச்சி வச்சு அதை ஊற வச்சு இல்லை ஊற வச்சு அரைச்சி நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா, எப்படி பண்ணாலும் ரைட்டு ஒன்று தான். அதாவது அரைச்சி ஊற வச்சு கொடுத்தாலும் ஒன்று தான், இல்லை ஊற வச்சு அதுக்கப்புறம் அரைச்சி கொடுத்தாலும் ஒன்று தான். ரெண்டுமே ஒரே விஷயந்தான். பயிர் வகைகள் தீவனங்கள் அதிகமாக நீங்கள் அரைச்சி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடாது. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு பழக்கப்படுத்தணும். ஓகேங்களா, இந்த பயிர் வகை தீவனங்களில் நிறைய சத்து, நிறைய மினரல்ஸு, நிறைய வந்துட்டு ஊட்டச்சத்துக்கள் நிறைய அதிகமாக இருக்கிறதுன்னு காரணமாக ஆடுகளுக்கு பால் உற்பத்தி திறனை வந்துட்டு அதிகப்படுத்த முடியும். ஓகேங்களா, இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊற வச்சு இது எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் மாலையில் வந்துட்டு ரெகுலராக நீங்கள் வந்துட்டு கொடுக்கலாம். இது ஒரு விஷயம். ரெண்டாவது தாது உப்பு கலவையை வந்துட்டு நீங்கள் அதிகமாக கொடுக்கணுமுங்க. அதாவது தாது உப்பு கலவைனா உங்களுக்கு ஆவின் தாது உப்பு கலவை கிடைக்கும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கலில் ஹியூமன் மெடிக்கல்லையே வந்துட்டு கூட கிடைக்கும், இல்லை வெட்டினரி மெடிக்கல்லையும் கிடைக்கும், இல்லை கவர்மெண்ட் வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா ஃப்ரீயாகவே நீங்கள் அந்த தாது உப்பு கலவை வந்துட்டு வாங்கிட்டு வரலாம். ஓகேங்களா, தாது உப்பு கலவை அப்படிங்கிறது ரெகுலர் ரோட்டியில் கம்பல்சரி நீங்கள் கொடுத்துட்டே வரணும். அதாவது சென்னையாக இருக்கிற காலகட்டங்களில் இருந்து ஆடுகளை குட்டி போட்டு குட்டி பால் மறக்குது பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் இந்த தாது உப்பு கலவையை நீங்கள் கம்பல்சரி ரெகுலர் ரோட்டில் அந்த ஆடுகளுக்கு கொடுத்துக்கிட்டு தான் வரணும். ஓகேங்களா, இது ஒன்று. தாது உப்பு கலவை நீங்கள் பாக்கெட்டில் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஓகே, இல்லை உங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல தாது உப்பு கட்டியாக கூட நீங்கள் வாங்கி 1 கிலோ 2 கிலோ கட்டி நீங்கள் வாங்கி வந்துட்டு ஒரு பண்ணைகள் முறையில் வச்சுருக்கீங்கன்னா அந்த மாதிரி கட்டிகளை வாங்கி நீங்கள் பயன்படுத்துறது வந்து ரொம்பவே நல்லது. ஓகேங்களா, இது ஒரு விஷயம். இது வந்துட்டு சில தானியங்கள் மூலயமா நம்ம வந்துட்டு எடுக்கிறது, சில வழிமுறைகள் மூலயமா. அடுத்தது சில மூலிகைகள் மூலயமாவும் வந்துட்டு பால் உற்பத்தி திறனை வந்துட்டு நம்ம அதிகப்படுத்தலாம். அது எப்படி நான் வந்துட்டு சொல்கிறேன், பால் பெருக்கி மூலிகை செடின்னு ஒன்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் உங்களுக்கு இப்போ இந்த இமேஜில் காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் வந்துட்டு பால் பெருக்கி மூலிகை. இதை வந்துட்டு டெய்லி ரொட்டீனில் நீங்கள் வந்துட்டு கம்பல்சரி கொடுக்கணும். இது வந்துட்டு மனிதர்களுக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கான சில ப்ராசஸ் இருக்குது, அது பிரகாரம் வந்துட்டு மனிதர்களுக்கு யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா, ஸோ இதை சேம் நீங்கள் இந்த செடியை இந்த கீரைகளை இந்த செடியை பிடுங்கிட்டு வந்து நீங்கள் டெய்லி ரொட்டீனில் ஏதாவது ஒரு வேலை, ஓகேங்களா, ஏதாவது ஒரு வேலைனா கம்ப்ளீட்டாக கிடையாது, எப்பயாச்சும் தேவைப்படும் போது இது வந்துட்டு நீங்கள் ஆடுகளுக்கு வந்து டெய்லி கொடுக்கணும். ஓகேங்களா, இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அம்மன் பச்சரிசி மூலிகை செடின்னு ஒரு செடி இருக்கும். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மூலிகை செடி இது ரொம்ப அதை விட இதில் ரிசல்ட் அதிகமாக இருக்கும். இதில் வந்துட்டு இப்போ நான் அந்த மூலிகை இதையும் வந்துட்டு மனிதர்கள் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். அதில் வந்துட்டு சில ப்ராசஸ் மூலிமா நீங்கள் வந்துட்டு மனிதர்கள் பயன்படுத்தலாம். இதுலேயும் அதே மாதிரி சில ப்ராசஸ் மூலிமா மனிதர்களுக்கு பயன்படுத்துகிற மூலிமா மனிதர்களுடைய அதாவது ஹியூமனுக்கும் தாய்மார்களுக்கு சில பால் உற்பத்தியை வந்துட்டு அதிகரிக்கிறதுக்கான இந்த மூலிகையும் பயன்படுத்துவாங்க. சேம் அதே மூலிகையை நம்ம இந்த ஆடுகளுக்கு நம்ம வந்துட்டு அப்படியே ரேராக பிடுங்கிட்டு வந்தோ இல்லை வந்துட்டு பறிச்சுட்டு வந்து நீங்கள் வந்துட்டு ஆடுகளுக்கு கொடுக்கலாம். இது கொடுக்கறது மூலிமா வந்துட்டு ஆடுகளுக்கு வந்துட்டு இந்த பால் உற்பத்தி வந்து அதிகரிக்கும். ஸோ ஓகேங்களா, இது ஒரு விஷயம். ரெண்டாவது முக்கியமாக வந்துட்டு இதில் பெரிய ஒரு ட்ரூத் என்ன அப்படின்னா ஆடுகளுக்கு சினைக்கால பராமரிப்பு ரொம்ப அவசியங்க. அந்த சினை காலத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு பராமரிப்பு நீங்கள் கவனத்தோடு நீங்கள் பராமரிச்சுட்டு வரீங்களோ அதுதான் உங்களுக்கு அவுட்புட்டில் பால் அதிகமாக வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இருக்கிறதுக்கான ஒரு ரீசனாக வந்து இருக்கும். ஓகேங்களா, நீங்கள் சினைக்கால பராமரிப்பு ரொம்ப அவசியம். அதாவது தீவனங்களை எந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக கொடுக்கணும், அதாவது பசுந்தீவனங்களை அதிகமாக கொடுத்து நீங்கள் சினைக்காலங்களில் பராமரிச்சுட்டு வரீங்களோ அந்த சினைக்காலங்களில் நீங்கள் கொடுக்கக்கூடிய தீவனங்கள் மூலயமா தான் உங்களுக்கு குட்டி போட்டதுக்கப்புறம் அந்த பால் வந்துட்டு அவுட்புட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா, எந்த அளவுக்கு நீங்கள் பசுந்தீவனங்கள் அதிகமாக நீங்கள் ஆடுகளுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அவுட்புட் வந்துட்டு கிடைக்க போகுது. ஓகேங்களா, ஸோ இதுதான் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரூத். ஓகேங்களா, ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கு ஆடுகளுக்கு பால் உற்பத்திறன் குறையிறதுக்கான காரணங்களை பற்றி என்னென்ன காரணங்களை பார்த்துருக்கோம், அதாவது வழிமுறைகளை நம்ம பார்த்துருக்கோம், சில மூலிகைகளையும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஓகேங்களா, உங்களுக்கு இந்த வீடியோக்களில் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கணும். இந்த வீடியோவில் மட்டும் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. இல்லை நீங்கள் என்ன பர்சனலாக ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னு நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே கொடுத்து அங்கே ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் பர்சனலாக நீங்கள் சில கொஸ்டின்ஸ் வந்துட்டு கேட்டுக்கலாம். இந்த வீடியோ வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராச்சும் வந்துட்டு உங்களை ஆடு வளர்க்குறாங்க மாடு வளர்க்குறாங்க, அவங்க வந்து பால் உற்பத்திறன் ரொம்ப குறைஞ்சி வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப வந்துட்டு வெளியில் பால் வாங்கி கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ரிசல்ட்டுங்க, இது அனுபவபூர்வமான ரிசல்ட். ஓகேங்களா, ஸோ தேங்க்யூ ஸோ மச் கைஸ். நம்மளோட ஆடு வளர்ப்பு கோர்ஸ் வந்துட்டு யாராச்சும் பை பண்ணணும், யாராச்சும் வாங்கி யூட்டிலைஸ் பண்ணணும்னு நினச்சேன் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில்ஸ் இருக்குது, போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா, ஸோ தேங்க்யூ ஸோ மச் கைஸ். நம்ம மறக்காம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு நம்மளுடைய சேனல் வந்து தாராளமாக ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஸோ தேங்க்யூ ஸோ மச் கைஸ். ஹேவ் அ கிரேட் டே. பை. See you next video. Thank you.